ஹாய் கைஸ், நம்ம வந்து இப்போ ப்ரோ மெக்கானிக் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம பைக் வந்து டெலிவரி எடுக்கிறதுக்கு நம்ம பைக் வந்து அங்கே நிற்குது. ஸோ டெலிவரி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஷால் வி ஸ்டார்ட்? எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது? நான் ஒரு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரோ மெக்கானிக் இருக்குது. ஹோண்டா ஷோரூமில் என்னென்ன பண்ணியிருக்கீங்க? இப்போ உங்கள் வண்டியில் வந்து நீங்கள் வந்தப்போ சொன்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பேசிக் நம்பரில் வண்டி மூவ் ஆகலை, லோ பிக்கப்னு சொன்னீங்க. ஒரு காயில் வந்து லெவல் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் டைமிங் செயின் நாய்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் பிரேக் ஒர்க்கு, கிளச் அசம்பிளி, கிளச் கேபிள்ஸு, சரி ஒயரிங் ஒர்க்கு, அவ்வளோதான். அப்புறம் ஹெட்டில் ஒர்க் இருக்குதுன்னு சொன்னீங்க. இதுக்கு வந்து நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கிறோன்னா ஜென்ரலுக்கு சரிங்களா, ஜென்ரலுக்கு இன்ஜின் ஆயில், ஏர் ஃபில்ட்ரு, வாட்டர் வாட்ரு, செயின்ஸ் வாங்கிட்டு அப்புறம் இதெல்லாம் வந்து ஜென்ரலில் வந்துடும். உங்களுக்கு ஒயரிங் பண்ணிடலாம். ஹெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்டில் வந்து உங்களுக்கு அந்த சிலிண்டர் கிட்டு, கேம் சாஃப்ட்வேர், ஆக்ராமல், டைமிங் செயின் கிட்டு. இது லோ பிக்கப்னு சொல்லுவீங்க. பிக்கப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கிளச் அசம்பிளி ப்ளஸ் கிளச் அசம்பிளி சரிங்களா. இது பிக்கப்புக்கு போத் இண்டிகேட்டர்ஸ் வந்து உங்களுக்கு மாக்ஸி போட்டு கொடுத்துருக்கேன் சரிங்களா. அப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு என்ன கம்ப்ளைண்ட், ஃபோர்க் ஒர்க்கு வந்து ரன்னிங்கில் போகும்போது உங்களுக்கு டிஸ்க் எடுத்தால் கொஞ்சம் அடி விழுகிற மாதிரி சவுண்ட் ஆகுது, வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. இதெல்லாம் டயர் ஒன் சைடு தேர ப்ராப்ளம் வரும். ஃபோர்க்கு வந்து ரேசர் கிட்டு பேரிங்ஸ்லாம் வந்து வீக் ஆகிற மாதிரி வரும். அதனால் வந்து நீங்கள் ஃபோர்க் ஆயில், ஃபோர்க் ரேசர் கிட்டு, ஆயில் சீல் இது 3 உங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்கேன் சரிங்களா. நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். வேறு எப்படின்னா டிஸ்க் ஆயில் போத் டிஸ்க் ஆயில் டாப்அப் பண்ணியாச்சு. ரியர் வந்து பிரேக் பிடிக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அதை நான் வந்து க்ளீன் பண்ணி போட்டு பார்த்தேன், ஃபங்க்ஷன் ஆகலை. அதனால் ரியர் மாஸ்டர் அசம்பிளி புதுசு மாற்றி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் சரிங்களா. ஆயில் எந்த ஆயில்? மோட்டல் நம்ம வந்து எப்போவுமே மோட்டல் தான் ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம கிரைண்டில் வந்து 5100 சரி 5100. நான் இந்த மாதிரி 180 சிசிக்கு வந்து 5100 போகுது. ஏன்னா ரேடியேட்டர் இல்லை, ஆயில் போய்டு, அதுவே சர்க்குலேட் ஆகி உள்ளே போயிட்டு அந்த ப்ராப்ளம் இல்லை சரிங்களா. உங்களுக்கு வந்து பில்லிலே வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் வச்சுருப்பேன் பேக் சீட்டில். அப்புறம் ஒர்க் பண்ண சம்மரி வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு சர்வீஸ் ரிகமெண்ட், அது வந்து உங்களுக்கு அடுத்த சர்வீஸில் வந்து என்னென்ன நீங்கள் பெண்டிங் விட்டுருக்கீங்க, என்னென்ன வந்து பண்ணணும், இது எல்லாமே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு சர்வீஸில் கொடுத்துருக்கேன். பார்த்துக்கலாம். உங்களுக்கு பில் காப்பி வேணும்னாலும் பில் காப்பி உங்களுக்கு எடுத்து சிலிண்டர் வந்து சிலிண்டர் கிட்டு. இதனால தான் மாதம் சிஸ்டம் ஸ்டோரிங் தெரிஞ்சிருக்கா? அதான் போட்டுட்டுமான்னு கேட்குறீங்களா? ஜிபே நம்பர் ஆமாம் மஞ்சள் ரெக்கார்டாதா? இது வந்து உங்களுக்கு கிளச் அசம்பிளி பிக்கப்புக்கு, பிக்கப் லோவாக இருந்ததுக்கு கிளச் அசம்பிளி மாதிரி இருக்குது. இல்லை காலியானா ப்ளஸ் ஸ்டோரிங் கால் பண்ணு. ஸ்ட்ரைட் ஸ்கோர் தெரியும். இதனால ஃப்ரிக்ஷன் ஆகாது இந்த பிக்கப்புக்கு. ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். டைமிங் செயின் கேட்டில இதுதான். ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். உள்ளுக்குள்ளே இருக்கு ட்ரே இதெல்லாம் கிளச் வீல், இதெல்லாம் இந்த பார்ட்ஸோட ஓரியன்டட் பார்ட்ஸ் சரி. செயின் ஸ்ப்ராக்கெட், வீல் ரப்பர், ஸ்ப்ராக்கெட் வேரியன்ட். டென்ஷனரே மாற்றிட்டீங்க. என்ன வரேன் டைமிங் செக், டென்ஷன், ஆல் இண்டிகேட்டர்ஸ், ரியர் எம்சி கிட், மாஸ்டர் அசம்பிளி, ரியர் மாஸ்டர் அசம்பிளி, ஒரு கிளச் கேபிள், பேக்கிங் கிட்டு, both disc pad,
இதுதானே நம்ம அன்னைக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருந்துச்சுல்ல. ஃபோர்க்கு கோன் செட்டு, ஃபோர்க்கு ஆயில் சீடு, இல்லை கிளச்சுக்குள்ள வர ஸ்ப்ரிங் செட். சரிங்களா? ஸ்ப்ரிங் நான் வாங்க ஞாபகம் வேணுமாது ஸ்ப்ரிங் வேணுமா? அது என்ன பண்ண போகிறோம்? வீல் ஸ்ப்ரிங் வேணாம் உனக்கு யூஸ் ஆகும். வாசல் இதை பேக் பண்ணிக்கிறீங்களா, எடுத்துக்கிறீங்களா? பேக் பண்ணி தரலாம். வேணுமா? எடுத்துக்கலாமா? இது எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் பழைய நம்ம வண்டிக்கு ரிப்பேர் பண்ண பழைய பொருள் எல்லாமே இதுக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ ப்ரோ மெக்கானிக்கில் வந்து பழைய பொருளுமே நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இதை வந்து நம்ம எதாவது இடைக்கு இப்போ பழைய பொருளுமே நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. இதுக்குள்ளே வந்து சிலிண்டர் கிட்ட கிளச் அசம்பிளி எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. என்னென்ன சரி பண்ணாங்களோ அதோட ஸ்பேர், ஓல்டு ஸ்பேர் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ இதுதான் நம்ம ப்ரோ மெக்கானிக்கில் வெளியே இருக்கோம். ஸோ அது நம்ம பார்த்தீங்கன்னா எவ்வளோ வண்டி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே சர்வீஸ்க்கு வந்தது. அதுக்கப்புறம் வந்து சர்வீஸ்லேருந்து டெலிவரி ஆகிறதுக்கு வந்து விற்கிற வண்டி தான் இது எல்லாமே. ஸோ ஃபுல் சர்வீஸ் வந்து இங்கே வந்து பண்ணி தராங்க பெஸ்ட்டு ப்ரைஸில். ஸோ நம்ம வண்டிக்கு வந்து அப்படி தான் இங்கே தான் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். பல்சர் 180Fக்கு. அதோட சர்வீஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 22,000 வந்து ஆயிருக்கு. ஸோ இன்ஜின் ஆயில் மாற்றாங்காட்டி இன்ஜின் சிலிண்டர் கிட்டலாம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆயிருக்கு. கிளச் கேபிள்லாம் மாற்றிருக்கோம், கிளச் கிட்டெல்லாம் மாற்றிருக்கோம். ஸோ உள்ளே என்னென்ன மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க, என்னென்ன பைக்லாம் இருக்குது, ஸோ எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஓகேவா? போ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 ரேம்ப் பார்த்தீங்கன்னா 7 ரேம்ப் இருக்குது. ஸோ வெளிநாட்டு எல்லாமே இருக்குது. வெளியே பார்த்தீங்கன்னா R1 KTM 390 ஸோ கமாண்டோன்னு சொல்லி வண்டி தான் இருக்குது. ஸோ ப்ரீமியம் வண்டிக்கு இங்கே சர்வீஸ் பார்க்குறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரேம்ப்பு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி சர்வீஸ் பண்ணுவாங்க. சென்டர் ஸ்டாண்ட் இல்லாத வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் தடாக் ஸ்டாண்ட் வச்சு சர்வீஸ் பண்ணுறாங்க. அந்த உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வாட்டர் எல்லாமே உள்ளே வந்து இருக்கு. ஓகேவா? தெரியுதுண்ணா. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு தேவையான எல்லா பொருளான ஸ்டாக்ஸு, ஆயிலு, வண்டிக்கு தேவையான மெட்டீரியல்லாம் உள்ளே இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம ஜாப் கார்டு வந்து நம்ம இங்கே வந்து பொருள் வாங்கி இங்கே மாட்டிடுறாங்க. ஸோ எல்லா ப்ரீமியம் வண்டிக்கும் எல்லா வண்டிக்குமே இங்கே வந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வண்டி இங்கே தான் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த சைடு கோயம்புத்தூரில் வண்டிபுத்தூர் சைடில் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஹாய் கைஸ். இப்போ தான் நம்ம வண்டி டெலிவரி எடுத்தோம். ஸோ சர்வீஸ் விட்டுட்டு டெலிவரி எடுக்கிற ஃபீலே தனி ஃபீல் தான். ஸோ நான் தான் வண்டி ஓட்டிட்டு வரேன். ஸோ அந்த வண்டி அவன் ஓட்டிட்டு வரான், நம்ம டார்லிங் அவன் ஓட்டிட்டு வரான். ஸோ சர்வீஸ் வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க நம்ம பைக்கில். ஸோ வைப்ரேஷன்லாம் சுத்தமாக இல்லை. பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட 5000 RPM போயிட்டுருக்கு. சுத்தமாக வைப்ரேஷனே இல்லை. உங்களுக்கு தெரியும் 220 180 எவ்வளோ வைப்ரேஷன் இருக்குன்னு. ஸோ வைப்ரேஷன் ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு 80%, ஒரு 70% அரெஸ்ட் ஆகிருக்கு வைப்ரேஷனு. ஸோ காஸ்ட் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்டிமேஷன் வந்து 26,000 சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 22,000 வந்து சர்வீஸ் காஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்த 22,000க்கு வந்து நம்ம வண்டியில் வந்து ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். பிரேக் பைக்கு மட்டும் கம்மியாக இருக்குது. ஆனால் வாட்டர் வாஷ் பண்ணி பாலிஷ் போட்டிருக்காங்க. ஸோ கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஸோ இதோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒண்டிப்புதூர் தான். ஒண்டிப்புதூரில் சாந்திகிரிஸ் தாண்டி, அதாவது ஒண்டிப்புதூர் போயிட வேணாம், சாந்திகிரிஸ் தாண்டி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ரைட் சைட்லேயே இருக்கும் ப்ரோ மெக்கானிக்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கட்டுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் கூகுள் மேப்பில் கூட பார்க்கலாம். ஸோ இவ்வளோ காஸ்ட் ஆகிறதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன ரீசன் சொல்லி பார்த்தீங்கன்னா,
மெயின் ரீசன் வந்து ஆயில் தான். ஸோ ஒரு 1000 rupees ஆயில் சேஞ்ச் பண்ணாதங்காட்டி அந்த ஃப்ரிக்ஷன் வந்து அதிகமாகி ஆயிலில் ஆயில் இல்லாமல் இன்ஜின் வந்து அப்படியே ரன் ஆகிருக்கு. ஆயில் இல்லாமல் சொல்ல முடியாது, ஆயில் வந்து அவன் பீரியடிக்காக சேஞ்ச் பண்ணல. ஸோ அதுவும் இல்லாமல் இவன் வந்து செமி சிந்தட்டிக் ஆயில் கூட போடல, லோ காஸ்ட் ஆயில் ரேஞ்சில் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கான். ஸோ ஆயில் எப்போ சேஞ்ச் பண்ணாங்கிறதும் வந்து மறந்துட்டான். ஸோ அந்த வேலையை ஓட்டினாங்காட்டி ஆயில் இல்லாமல் வண்டி ஹீட் ஆகி இப்போ வந்து சிலிண்டர் கிட்ட மாற்றுற அளவுக்கு வந்திருக்கு. ஸோ கிளச் கிட்டுமே அதனால தான் மாற்றிருக்கு, கிளச் செட்டு. கிளச் கேபிள் மாற்றினால தான் கிளச்சுமே கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருக்குது, பரவாயில்ல. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று ஈவினிங் வந்து ரெடியாக இருந்தது. ஸோ நமக்கு வந்து நேற்று ஆஃப்டர்நூன் போல் தான் வந்து டெலிவரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஈவினிங் வந்து வர வேணாம், ஸோ தூரம் நமக்கு, ஸோ அதனால் ஈவினிங் வர வேணாம், ஸோ அதுக்கு முன்னாடியே வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த நாளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா 6000 RPM ஏறுது. பட் வைப்ரேஷன் சின்ன வைப்ரேஷனே இப்போ வந்து ஃபுல்லாக கிடையாது. ஸோ வைப்ரேஷன் அரெஸ்ட் பண்ண இருக்காங்க. வண்டிபுதூர்லேருந்து சிங்கநல்லூர் வரைக்கும் 1/2 hour கிட்ட ஆகும் டிராஃபிக். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏபிஎஸ் வெஹிக்கிளுங்கிறங்காட்டி கொஞ்சம் பார்த்து தான் ஓட்டணும். ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுமே ஏபிஎஸ் இல்லை. இப்போ வர வண்டி 220 கூட ஃப்ரண்ட்டில் ஏபிஎஸ் இருக்குது. பட் இது வந்து 2019 மாடல் நான் ஏபிஎஸ் வெஹிக்கிள் தான். கார்பரேட்டர் மாடல் தான், ஃபியூல் இன்ஜெக்ஷன் கிடையாது. ஸோ இந்த வண்டியில் கார்பரேட்டர் மாடலில் லாஸ்ட்டாக வந்ததுன்னு நினைக்கிறேன் 180Fல. அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இது சரியாக போகலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த 180F வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ அது போல் எல்லாருமே 220 வாங்கிடுறாங்க. அதனால தான் இந்த 180 வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த வண்டி வந்து இன்ஜின் சேம் 180ல இருக்கிற அதே சீஸ் தான், ஜஸ்ட் ஃபேரிங் மட்டும் வந்திருக்கு. சிங்கிள் சிலிண்டர் 4 valve இன்ஜின் தான். ஸோ நம்ம 220ல வந்து பார்த்தீங்கன்னா 2 valve இன்ஜின், இது வந்து 4 valve இன்ஜின் தான், சிங்கிள் சிலிண்டரு. ஸோ 220 அந்த 180F இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து அது வந்து ஆயில் கூல்டு இன்ஜின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கூல்டு தான். நார்மல் 180 பல்சரில் இருக்கிற அதே சேம் இன்ஜின் தான். ஜஸ்ட் இந்த ஸ்கூப் முன்னாடி இருக்கிற அந்த ஃபேரிங் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். ஸோ 220 வாங்க முடியாதவங்க வந்து ஸோ 180 வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற பிரச்சனை வந்து வச்சுருந்தாங்க முக்கியமாக. பட் வந்து அந்தளவுக்கு வந்து இந்த வண்டி வந்து சேல்ஸில் வந்து போகலை. எல்லாருமே 220 வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ 52,000 வந்து ஓடிருக்கு இந்த வெஹிக்கிளு. 52,000ல் இப்போ தான் இன்ஜின் சிலிண்டர் கிட்ட வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இன்ஜின் ஒர்க்கு இப்போ தான் இன்ஜின் வந்து பிரிச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஆயில் சேஞ்ச் வந்து பீரியடிக்காக ஆயில் சேஞ்ச் அந்த பீரியடிக் மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்ஜின் வேலை வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. நீங்கள் பல்சருங்கிற போது பஜாஜ் வெஹிக்கிள்ங்கிற போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட்டு இங்கே வந்து நம்ம வண்டியை வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். பிகாஸ் ஆஃப் குவாலிட்டின்னு கூட சொல்லலாம். ஸோ பஜாஜ் வந்து நம்ம இது தப்பு சொல்ல முடியாது.
பட் பஜாஜ் இன்ஜின் வந்து கொஞ்சம் நம்ம கேர் எடுத்து வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் ரேஷ் டிரைவிங்லாம் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க பஜாஜில். இது வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதோட மேக்ஸ் ரிவ் லிமிட் பார்த்தீங்கன்னா 12,000 தான். ஸோ இதோட ரிவ் லிமிட் 11,000 தான் லிமிட் பண்ணி வச்சுருப்பாங்க பஜாஜில். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ நான் வந்து தனியாக ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓல்டு ஸ்பேர் பார்ட்ஸு. ஸோ அதை வந்து பாருங்கள்.